அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல் அர்ஃபான் கிரியேஷன். இன்றைக்கி நம்ம சேனலில் சிக்கன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் சிக்கன் பிரியாணிக்கு தேவையான பொருளை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துருக்கேன். 2 பிரிஞ்சாலை, 4 ஏலக்காய், 4 கிராம்பு, 2-3 பட்டை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் 3 பெரிய வெங்காயத்தை நீட்டாக கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். பிரியாணிக்கு எப்போதுமே நம்ம நீட்டாக கட் பண்ணால் தான் பிரியாணி நல்லாயிருக்கும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நம்ம இந்த ஸ்டேஜில் 4 டீஸ்பூன் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு 300 கிராம் அளவுக்கு நான் சிக்கன் எடுத்துருக்கேன். அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நான் வெட்டி வச்சுருக்கிற 2 தக்காளியை நான் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு 3 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் 1 எடுத்துருக்கேன். அதையும் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒரு 10 மினிட்ஸ்க்கு நான் மூடி போட்டு மூடுறேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நல்லாவே தக்காளியெல்லாம் மசிஞ்சிருச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. நல்லா ஒரு வாட்டி வச்சு கலந்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். 2 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மசாலா வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்ச வரைக்கும் ஒரு 10 மினிட்ஸ் நான் மூடி போட்டு மூடுறேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் தயிர் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு 1/2 லெமன் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த சிக்கன் வேவுறதுக்கு நான் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு மூடி போட்டு மூடிடலாம். கிரேவி வந்து ரெடி ஆகட்டும். இப்போ அடுத்த ஸ்டவ்வில் நான் ரைஸ் பாயில் பண்ண போகிறேன். கொஞ்சமாக தண்ணி வச்சு ஆயில் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போது பிரியாணி ரைஸ் வந்து நான் 30 மினிட்ஸ் ஊற வச்சுருந்தேன். இப்போ அதையும் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் வந்து குக் பண்ணால் போதும். ஒரு 70% வெந்தாலே போதும்.
இப்போ பார்க்கலாம். இந்த அளவுக்கு வந்து குக் பண்ணால் போதும். இப்போ நம்ம வந்து ரைஸை வடித்து எடுத்துடலாம். ஓப்பன் பண்ணி பார்த்தா கிரேவி ரெடி ஆகிடுச்சு. வேறு வந்து வடித்த ரைஸை வந்து அதில் கொட்டிக்கலாம். இப்போ கிரேவியையும் ரைஸையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் ரோஸ் வாட்டர் வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா வாசமாக இருக்கும். இப்போ கீழே தோசைக்கல் வச்சு ஒரு மூடி போட்டு மூடி மேலே வந்து வெந்நீர் பானை வெயிட்டாக வச்சு நான் தம் போட்டுட்டேன். ஒரு 15 to 20 மினிட்ஸ் வந்து தம் போட்டால் போதும். இப்போ நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் 20 மினிட்ஸ்க்கு அப்புறம். நல்லாவே பர்ஃபெக்டாக குக் ஆகிருக்கு. இப்போ உங்களுக்கே தெரியுது எந்த அளவுக்கு உதிரி உதிரியாக பர்ஃபெக்டாக இருக்குன்னு பாருங்கள். இது ஓப்பன் பண்ணும்போது வீடே அவ்வளோ ஸ்மெல்லாக இருந்துச்சு. நல்லா ஒரு டேஸ்டியான எம்மியான சிக்கன் பிரியாணி வந்து ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சைடிஷ்ஷாக சிக்கன் ஃப்ரை வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ரொம்ப ஒரு டேஸ்டியான சிக்கன் பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்த்தோம். நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.